வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சசி கிச்சன் அண்ட் கார்டனில் ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் பற்றினா ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த எலக்ட்ரிக் கெட்டில் வந்து அமேசானில் நான் வாங்கியிருக்கேன், வேண்ட்லே அப்படிங்கிற கம்பெனிலேருந்து. ஸோ இதுக்கு முன்னாடி 2 கம்பெனி நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ப்ரெஸ்டீஜும் இன்னொன்று கெட்சாஃப் அப்படிங்கிற 2 கம்பெனி கெட்டில் யூஸ் பண்ணியிருக்கேன். அது ரெண்டும் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ இந்த தடவை நான் புதுசாக இந்த கெட்டில் வாங்கியிருக்கேன். இதோட ரிவ்யூ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அன்பாக்சிங்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், என்னென்ன மாதிரி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணுறப்ப நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கெட்டிலோட பேஸ். அந்த பேஸில் தான் நம்ம வந்து அந்த வயர் கனெக்ஷன்லாம் இருக்கும். இது மூலமாக தான் கரண்ட்டு சப்ளை ஆகும் அந்த கெட்டிலுக்கு. ஸோ இந்த பாட்டம்லேயே அந்த வயர் கார்டு வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு காயில் மாதிரி சின்னமாக உள்ளே தெரிஞ்சிச்சு. ஸோ அதில் தான் அந்த கரண்ட்டு பாஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்து கிடையாது, அதாவது ஹைட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து அந்த வயரை வந்து நீளமாக வச்சு நான் சான் மூலமாக உங்களுக்கு அளந்து காட்டினேன்னா உங்களுக்கு எவ்வளோ நீளம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ பாருங்கள், அதை நீளமாக வச்சுட்டு 5 சான் இருக்குது. 5 சான், அதாவது நம்ம கையில் சான் வச்சு அளந்தோம் அப்படின்னா 5 சான் அளவுக்கு இந்த வயர் இருக்குது. ஸோ இந்த ஹைட்டுக்கு தான் நீங்கள் வைக்க முடியும். மோஸ்ட்லி வந்து நம்ம அடுப்பு மேடையில் நம்ம மிக்சி மாட்டுறதுக்கு, கிரைண்டர் மாட்டுறதுக்கெலாம் ப்ளக் பாயிண்ட்டு ஓரளவு பக்கத்தில் தான் அந்த அடுப்பு கிச்சன் ஸ்லாப் இருக்குல்ல, அது பக்கத்தில் கொடுத்துருப்போம் இல்லையா, அது அந்த ஹைட்டு கரெக்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜார் உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பார்ட்டு தான், பேஸு அப்புறம் ஜார். இந்த ஜார் வந்து கொஞ்சம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது 2 கலரில் கிடைக்கிது இந்த கம்பெனி. ஆன் ஆஃப் பட்டன், ஆட்டோமேட்டிக் கட் ஆகும், அது நான் இடையில சொல்கிறேன். இதுதான் பட்டன், அதாவது சுவிட்ச் நம்ம ஆன் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணோம்னா தான் இது வந்து தண்ணி சூடாக ஆரம்பிக்கும். ஆன் பண்ணோன்னே கீழே ரெட் லைட் எரியும், இந்த லைட்டு. ஸோ வந்து இதில் முக்கியமாக அந்த சுற்றியில் உள்ள அந்த இது பார்த்திங்கன்னா, மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஹீட்டு வந்து நம்ம கையில் தாக்காமல் இருக்கிற மாதிரி நல்லா இருக்குது. இதுதான் அந்த கீழே நம்ம பேஸில் போய் பொருத்துறோம் இல்லையா, அந்த காயில், இது மூலமாக தான் 2ம் டச் ஆகி அதுக்கு வந்து கரண்ட்டு சப்ளை ஆகும். ஸோ இதை வந்து நம்ம ஈரம் அதிகம் படாமல், தண்ணி அதிகமாக அதில் பற்றாமல் நம்ம வந்து கழுவுறதும் கூட தண்ணி உள்ளே போயிடாமல் நம்ம பார்த்து கழுவுற மாதிரி இருக்கும். இது வந்து வாய்ப்பகுதி, அந்த நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கான அந்த இடம். இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இருக்குது, அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜார் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அவுட்டர் கோட்டிங் வந்து அந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது ஃபுல்லும், அதுதான் ரொம்ப நல்லது. இந்த சுற்றிலும் இருக்கிற பிளாஸ்டிக் கூட ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த லிட்டில் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னென்னா, இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக லைட்டாக நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம்னா போதும், லிட்டு ஓப்பன் ஆகிக்கிடும். நான் ஏற்கனவே யூஸ் பண்ண ப்ரெஸ்டீஜ்லேயோ கெட்சாஃப்லேயோ வந்து இந்த மாதிரி இருக்காது. லாக் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தான் மூடியை திறக்கணும். இது அப்படி இல்லை, லாக் ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கிட்டு அந்த ஓப்பன் ஆகிடுது. ஸோ வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதில் எடுத்து நம்ம பேஸ் மேலே வச்சுட்டோம், ப்ளக் பாயிண்ட்டில் போட்டுட்டு நம்ம சுவிட்சை போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ஈஸியாக வந்து தண்ணி பாயில் ஆகிடும். இது வந்து கெப்பாசிட்டி வந்து 1.8 லிட்டர் கெப்பாசிட்டி, 1.800 லிட்டர் கெப்பாசிட்டி அளவு உள்ளது. அதுக்கப்புறம் இதில் வந்து வாரண்ட்டி கார்டு கொடுத்துருக்காங்க. 1 இயர் வாரண்ட்டி கார்டு இருக்குது. நம்ம ரீப்ளேஸ் எதுவும் பண்ணிக்கிறலாம்னு அதில் போட்டிருக்காங்க, ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சுன்னா. ஸோ வந்து இதுக்கப்புறம் இன்னொன்று இதில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம சப்போஸ் வந்து ப்ளக் பாயிண்டில் வந்து நம்ம மாட்டிட்டு சுவிட்ச் ஆன்லேயே இருந்துச்சு, இந்த ஜாரில் தண்ணி சுத்தமாக வைக்காமல் மறந்துட்டு யாராவது அந்த சுவிட்சை ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம், இது ஆட்டோமேட்டிக் கட் ஆகிடும். அதாவது அந்த இது ஒரு ஃபீச்சர் இதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி சுத்தமாக ஜாரில் இல்லை, நம்மளுக்கு தெரியாமல் நம்ம சுவிட்சை போட்டு விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிடும், அதாவது பவர் சப்ளை கட் ஆகிக்கிடும். அது ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கெட்சாஃபில் வந்து தண்ணி கொதிச்சோன்னே நம்ம நின்று பார்த்து ஆஃப் பண்ணணும் அப்படின்னு இல்லை, அந்த ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு இல்லையா அந்த ஜாரில், அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ நான் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு, நான் தண்ணி ஃபுல்லாக வைக்க மாட்டேன், கொதிக்கும் போது அந்த வாய்ப்பகுதி வெளியே தெரிக்கும் தண்ணி சடான்னு. ஸோ வந்து அதனால் தண்ணி வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு கீழே வரையும், அந்த மேலே கொஞ்சம் பார்ட் இருக்குது பாருங்களேன், 1 இன்ச் அளவுக்கு, அதுக்கு கீழே வரையும் தான் தண்ணி ஃபில் பண்ணியிருப்பேன். நம்ம சுவிட்சை அந்த ப்ளக்
பாயிண்டில் மாட்டிட்டு சுவிட்சை போட்டு கீழே இங்கே வந்து அந்த ஜாரில் உள்ள ஆன் பட்டனை ஆன் பண்ணிட்டோம்னா கீழே ரெட் லைட் எரியும். ஸோ வந்து 5 to 7 நிமிஷம் தாங்க இந்த ஜாரில் உள்ள ஃபுல் தண்ணி, அதாவது ஃபுல் கெப்பாசிட்டி தண்ணி கொதிக்கிறதுக்கான டைம். இது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ப்ரெஸ்டீஜில் நான் வாங்கி யூஸ் பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் இதோட பாடி அந்த ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே இருக்கிறனால அது வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நம்மளால் தண்ணி சுட்டோன்னா தொடவே முடியாது, அந்த வந்து கைப்பிடி கூட பிடிச்சி தூக்க முடியாது, அந்தளவு ஹீட்டு பரவும். இதோட கைப்பிடி வந்து வேறு மெட்டீரியல் அந்த பிளாஸ்டிக்கில் இருந்தாலுமே நம்மளுக்கு அந்த ஜாரில் உள்ள அந்த ஹீட் வந்து அதில் பரவும். ஸோ இதில் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டனால கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் படிஞ்ச மாதிரி இருக்குது. பட்டு உள்ளேயும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இது. இப்போ கொஞ்சம் பவர் சப்ளை வராமல் மாட்டேன்டுச்சு. ஸோ அதை நான் வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு வாங்கிட்டேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ கரெக்டாக என்னோடய டைம் படி 1.8 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டினா நான் வந்து ஒரு 1.5 லிட்டர் வச்சுருப்பேன். இதில் தண்ணி 5 மினிட்ஸ் தாங்க ஆயிருக்குது, கொதிச்சிருச்சு தண்ணி பாருங்கள். கொதிக்கும் போது ஆவி வர்றது நல்லா தெரியுது. ஸோ வந்து இப்போ நான் கொஞ்சம் 3/4 ஜார் வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொதிக்கும் போது தண்ணி வெளியில் ஊற்றலை. இல்லை அப்படின்னா ஃபுல்லாக நீங்கள் வச்சிங்கன்னா தண்ணி கொதிக்கும் போது ஃபுல்லாக வெளியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இது பண்ண முடியாது. தண்ணி ஃபுல்லாக அந்த கரண்ட்டு கீழே பேஸ் இருக்குது பற்றியெல்லாம் அதுலலாம் போயிருக்கும், பயமாக இருக்கும் கொஞ்சம் பார்க்க. இப்போ கொதிச்சு அதுவே ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். உள்ளே எப்படி தண்ணி கொதிச்சிட்ருக்குன்னு அந்த பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜாரில் உள்ள பட்டன் ஆஃபுக்கு போயிடும். ஸோ இது வந்து நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் குடி தண்ணீருக்கு மட்டும் இல்லை, குடி தண்ணீருமே நம்ம கேஸில் வைக்கிறத விட இது வைக்கிறது வந்து 5 மினிட்ஸில் கரண்ட்டில் போய் முடிஞ்சிடும். கேஸ்னால் ரொம்ப நேரம் ஆகும், கேஸும் அதிகமாக செலவாகும். இன்னொன்று நான் குடிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பிளான் பண்ணோம்னா நிறையா விஷயத்துக்கு கிச்சனில் இந்த கெட்டில் யூஸ் பண்ணலாங்க. அது ஒரு நான் தனி செப்டமாக போடுறேன். ஏன்னா இதில் நிறையா சொன்னோன்னா பெரிய வீடியோ ஆகிடும். நீங்கள் இந்த ரிவ்யூ மட்டும் இதில் பார்த்துக்கிடுங்க. பட் கெட்டில் வந்து கிச்சனில் எதுக்கெலாம் நம்ம வந்து அந்த யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ நான் இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன், முக்கியமான பாயிண்ட் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். என்ன அப்படின்னா இந்த ஜாரோட வாய்ப்பகுதி வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக பெண்டான மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக ஒரு வளைவு இருக்கும். இதனால வந்து நம்ம ஜார்லேருந்து தண்ணியை சாய்க்கும் போது வடியாது, ஓரத்தில் ஃபுல்லாக வடியாது. பட் இந்த ப்ரெஸ்டீஜில் உள்ள பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ வந்து நம்ம ஊற்றும் போது தண்ணி கீழே ஃபுல்லாக வடியுது. ஃபுல் ஜார் தண்ணி வச்சுட்டு நம்ம ஊற்றினோம் அப்படின்னா கீழே ஃபுல்லாக நிறைய தண்ணி வேஸ்ட் ஆகும். அது சுடுதண்ணியாகவும் இருக்கிறனால கீழேலாம் சிந்தி நம்மளுக்கு பயமாகவும் இருக்கும் ஊற்றுறது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பால் பாத்திரம் இல்லை குழம்பு பாத்திரம் எது வாங்கும் போது நம்ம ஒரு விளிம்பு இருக்கிற மாதிரி வாங்குவோம், அந்த கூர்மையாக ஒரு ஷார்ப் எட்ஜ் இருக்கிற மாதிரி வாங்குவோம். அது மாதிரி தாங்க இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கெட்டிலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அமௌண்ட் வந்து 869 ரூபாய் மட்டும்தான். இப்போ ஆஃபரில் இருக்குது. பிடிச்சிச்சின்னா நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.